அதோட சிக்னேச்சர் சாங் இது நாங்களே கம்போஸ் பண்ணி பாடுற பாட்டு. அண்ட் நாங்க ஓடிஎஸ் இந்த மாதிரி நிறைய பிளேசஸ்ல போய் பாடுவோம். ஸோ இதுல கூட சேர்ந்து கத்துன்னு ஒரு லைன் வரும். அந்த லைன் அப்போ ஐ வாண்ட் யூ ஆல் டு மேக் சம் நாய்ஸ். ஓகே ஓகேவா? எஸ் ஆர் நோ? சூப்பர். அதோட ஒரு டெஸ்ட். ஓகேவா? கூட சேர்ந்து கத்து. சூப்பர். இப்போ அடுத்த லைன் நம்ம ஊரு கெத்து. சரியான அழகு. Okay, then we'll go with the song and it's called கூட சேர்ந்து கத்து and it's go like தெருவோரம் சிறு நேரம் இங்க பாட வந்தது ஏன்னு கேட்டா மனபாரம் இறங்கி வைக்க என்ன பார்த்த உடனே நேரா ஒரு கூட்டோட்டு சேர ஆட்டம் பாட்டம் தாளம் போட்டு கொண்டாட்டம் மாயாச்சுக்க ஒரு தாத்தா இங்க ஆட ஒரு நாய் குட்டி ஓட ஒரு சின்ன தேகத்தோட பெரும் கூட்டம் குடிச்சுக்க என்னன்னு கேட்காம சுத்தி அரண்டு பார்க்காம எங்க போறோன்னு தான் மறந்த நீயும் நேரத்தை பார்க்காம ராதரம் எல்லாம் இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் வராதவன் கூட இப்போ வந்தாச்சு முன்னேதான் கூட சேர்ந்து கத்து. நம்ம ஊரு கெத்து. கலைப்பா போகும் கூட்டம் ரசிக்காதோ கூட சேர்ந்துதான் பல ஊர ஒன்னா சேர்க்கும் நம்ம யாரு சென்னை வாசினா தினம் ஓடும் 100,000 வண்டி எங்க போகும் நான் பார்க்கிறேன் நீ சீரும் காரும் போத்து போகுதே ஓகே. இதுக்கப்புறம் பாட போற லைன்ல வந்து ஐ வாண்ட் யூ ஆல் டு டர்ன் ஆன் யுவர் டார்ச் லைட். போன்ல இருக்கிற டார்ச் லைட் ஆன் பண்ணீங்கன்னா இன்னும் சந்தோஷப்படுவேன். ஓகேவா? ஓகே. கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகுது. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனா சந்தோஷம். என்னன்னு கேட்காம சுத்தி அரண்டு பார்க்காம இங்க போறோன்னு தான் மறந்த நீயோ நேரத்தை பார்க்காம வராதரம் எல்லாம் இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் வராதவன் கூட இப்போ வந்தாச்சு முன்னேதான் கூட சேர்ந்து கத்து. நம்ம ஊரு கெத்து. Please,